2000 4000. Hey, money comes today, cost tomorrow, yeah? நான் இப்போ வந்து பீச்சுக்கு வந்து நீங்கள் சும்மா அப்படி ஜாலியாக வந்திருப்பீங்க. இப்போவே உங்களுக்கு 100 ரூபாய் ஜெயிக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த சேனலில் வந்து பைசா எக்ஸ்பிரஷன் சொல்லி ஒரு ஷோ வச்சுருக்கோம். சேலஞ்ச் வந்து பாக்ஸில் 13 பால் இருக்குது சரிங்களா, இங்கே கட்டி விட்டுருவோம். 25 செகண்டில் அது வந்து கை யூஸ் பண்ணாமல் எல்லா பாலும் வெளில வந்துருச்சுன்னா உனக்கு இப்போவே 100 ரூபாய். ஸோ மை டீம் இஸ் கோயிங் டு பி டைங் தெம். இப்போ அது ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள், கை யூஸ் பண்ணக்கூடாது சரியா. ஸ்டார்ட்ஸ் நவ், கம் ஆன். போட்டு அல்ற நீ. டைம் ஆன். சூப்பர். லாஸ்ட் எங்க அவர் ஓடிட்டாரு, உஷாரா. Let us tie the belt for him, please. Start. Jump பண்ணு மச்சான்லா. பண்ணு வேல. ஃபன்னா இருந்துச்சா? நான் நிறைய டைம் மெரினாக்கு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபன்னா இருக்கு. ரொம்ப ஃபன்னா இருக்கு. நான் நிறைய டைம் வந்துட்டு சும்மா போயிட்டு சும்மா வந்து போறேன். இன்னைக்கு ரொம்ப ஃபன்னா இருக்கு. அவர் எத்தனை செகண்ட்ல பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? 10 செகண்ட்ஸ்ல 25 செகண்ட்ஸ்ல? 20 seconds, maybe 20. 20 maybe 25 seconds. கான்ஃபிடென்ட். நாலேஜ் இருக்கு. ஆமா. சைடு ட்ரை பண்ணுங்க. என்னடா வந்து 2 3 ஏதோ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா என்ன? இல்லங்க 100 கூட அதான் கஷ்டமா இருக்கு. உங்க டைம் ஸ்டார்ட்ஸ் நவ. ஆனா குதிங்கனே. Hey, super, he's finished. பல்ட்டி அடிங்க அப்பதான் வந்துரும். வருது பல்ட்டி. ஐயோ. உணர் பல்ட்டி, come on. Time up. Start the time now. Come on. ரொம்ப மேல குதிக்கானே. Here is your 100 rupees. Congratulations. இது லாஸ்ட் ட்ரை. 10 செகண்ட்ஸ்ல பண்ணாங்கன்னா 200 rupees இப்பவே கொடுத்துறேன். Correctly in 10 seconds. என்ன ரூல்ஸ் பா? சும்மா குதிரா அதே வரும். டேய் நான் ரூல்ஸ் பத்தி கேக்குறேன். ஸ்டார்ட். 10 செகண்ட்ஸ்ல பண்ணா 200. ஸ்டார்ட். 10 9 8 7 6 5 யாரியா வந்திருக்காப்ல மனுஷன் சரியா. சப்போஸ் இந்த காம்படிஷன், இந்த பைசா எக்ஸ்பிரஷன், இந்த கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மூணே விஷயம் தாங்க. நீங்க வந்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிரணும். கூட அந்த பெல் பக்கனே அனுப்பிடுங்க. Yes, that's all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க and மறக்காம SS Xploreக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க.